ஒரு சின்ன பையனுக்கு ஒரு டவுட்டு, இந்த கடவுள் எங்கே இருக்காருன்னு ஒரு டவுட்டு. வானத்தை பார்த்து கத்திருக்கான், ஏன் சாமி நீ வந்து இங்கே இருக்கன்றாங்க அங்கே இருக்கன்றாங்க, நீ எங்கே தான் சாமி இருக்க அப்படின்னா அந்த சின்ன பையனுக்கு ஒரு டவுட்டு. வானத்தை பார்த்து கத்திருக்கான், நீயே தேடி கண்டுபிடிச்சிக்கப்பான்னு அவனுக்கு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு வானத்துலேருந்து. இப்போ இந்த பையன் என்ன பண்ணா, நேராக போய் கோயிலில் ஒரு பூசாரிகிட்ட கேட்டா சாமி எங்கே இருக்காருன்னு. பூசாரி சொன்னார், இதில் என்னடா டவுட்டு, சாமி கோயிலில் தான்டா இருக்காரு. நேராக வந்து ஒரு ஃபாதர்கிட்ட போய் கேட்டான், சாமி எங்கே இருக்காருன்னு. இதில் என்னப்பா டவுட்டு, சாமி வந்து சர்ச்சில் தான் இருக்காங்க. ஒரு மசூதியில் போய் கேட்டான், அவர் சொன்னார் இதே மாதிரி சாமி வந்து மசூதியில் தான்ப்பா இருக்காரு அப்படின்னு. இப்போ எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு, நடந்து போயிட்டே இருந்தான். அங்கே ஒரு விவசாயி வந்து உழுதுகிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டானே, இந்த கடவுள்ன்றவர் எங்கன்னே இருக்காருன்னு. அதை பற்றிலாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு வேலையில் பிஸியாக இருக்கேன்ப்பா நான் என்னாரு, நான் பார்க்கக்கூடிய வேலைகளில் இதாக இருக்கேன்ப்பா, அதை பற்றி எனக்கு தெரியாதுப்பான்னு. அப்போ மேலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சான், அந்த விவசாயினுடைய உழைப்பில் தான் நான் இருக்கிறேன்னு அந்த கடவுளினுடைய குரல் கேட்டுச்சான்.